அந்த சின்ன பாட்டு கிட்டத்தட்ட 7 மணி நேரம் எங்களை ரோட்லேயே உட்கார வச்சிருச்சு. இது ரோடே இல்லை. இருங்க, என்ன பண்றது தெரியல. ஏதோ ஒரு ரிஸ்க் எடுத்து வந்துட்டு இருக்கேன். இது ரோடு தான். இதனால திருப்பி மெயின் கரெக்ட் ஆகுமான்னு தெரியாது. எங்கேயா போய் காட்டுக்குள்ள விட்டுற போதுறோம் நம்மள. போயிடுச்சு நம்ம வர முடியாது ரிட்டர்னு. Definitely away from the main road you may find something. Hold on. இது elephant catch. இங்க பாருங்க elephant. Hi guys. Hi. So we are returning to Bangalore from Westbengal after successfully delivering the project for the defense. And the reason why we were planning to vlog, but the reason why we didn't do is because we were like, while coming here we were actually running behind time, and we came non-stop 2000 kilometers. 2000 kilometers, no stop, only stop for food and for the nature calls, but that's all we did. And right now, after 4 days of toiling here with the Indian Army, just about like few minutes back we got a call telling that whatever product we delivered has really worked as per the expectation, and we are very happy about it. And the team, a very small team, but the 2 guys whom you see here, they also worked like hours and days and nights. So the last 1-2 weeks was madness. The last 2 weeks was madness, and the madness continued till about like an hour back. So I think today only we got to sleep in the daytime, like about like an hour. Otherwise it was really horrible. So we never knew, suddenly somebody would call, something would go off, and we run to fix it. But the entire journey experience building something for the Indian Army was really honoring experience, fantastic learning experience. Mostly the learning also happened not just while working on it, but also coming and meeting those top army officers here, learning a lot about them, learning about the project, right? And the reason, see, I actually can sense that boys are really like sounding low because of the continuously working for so many years. So we're just starting our journey back. I'm going to filling fuel. I'm going to talk about the journey as well. It was amazing. So let me pay this and then again continue. Till then. நம்ம இங்க வரும்போது டே டைம்ல கிராஸ் பண்ணோம். இது செம திக்குமாப்ல. இந்த மரத்துக்கு பின்னாடி என்னன்னு தெரியாது. எப்படிதான் பைக்ல போறான், சைலண்டா நிக்கும், சத்தமே போடாம சைலண்டா நிக்கும். என்னை தான் அட்டாக் பண்ணிச்சே, எனக்கு தெரியுமா அதை பத்தி. பயங்கரம். எப்பாடி லைட் ஆஃப் பண்ண அப்புறம் ஃபுல் பிளாக் ஆயிட்டு போகுது. கொய்யால போடுற லைட். ஐயோ டேய் போடுற லைட் லூஸ் பண்ண. எப்பாடி பேய் வந்தாலும் தெரியாது போல இருக்கு. நம்ம லெஃப்ட் எடுத்துருவோமா? இந்த ஆலமரத்தை பார்க்கும்போது எனக்கு இன்னும் பயமா இருக்கு. என்னன்னா இப்படி இருக்கு? இது என்ன, இது பழைய பில்டிங்கா இருக்கு. ஆமா, என்ன பாழஞ்ச வீடு மாதிரி இருக்கு. ஏதோ பேகி யானையை பார்க்க போய் பேகி பிடிச்சிட போதுடா. டேய் பயமா இருக்கு. ஒரு வழியில நம்ம வந்தாச்சு, இவ்வளவு தூரம் பின்னாடியே போக முடியாது. இது என்ன போட்டு வண்டியில வந்துக்கலாம். கேட்பாங்க ஜாத்தா கேட்பாங்க. அவனை பார்க்கும்போது இன்னும் பயமா இருக்கு. ஆமா என்ன இது நமக்கு எதுவுமே தெரியாம போயிட்டு இருக்கோம். பைக்கில் ஒருத்தன் வரான்னா ரெண்டும் அடிச்சிருக்கோம்ப்பா. இல்ல இரு கொஞ்சம் தூரம் பார்ப்போம். ஒரு 2-3 கிலோமீட்டர் பார்ப்போம்.
திருப்பி ரிட்டர்ன் போனால் 30 கிலோமீட்டர் போகணும். பெட்ரோல் வேற சரியா போடலை. நீ பெட்ரோல் போட்டால் இந்த வண்டி ஓடாதே, டீசல் தானே. சரி ஃபியூல் நீ ஃபியூல் தான் சொல்கிறேன். சரியான ஃபாரஸ்டாக இருக்குது. டே டைமில் வந்தாலே பயமாக இருக்கும் உங்களுக்கு. நைட்டு வேறு வந்துடும், யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் கூகுள் மேப்பும் வராதேடா காட்டுக்குள்ளே. கண்டிப்பாக சிக்னல் இருக்கா? யாருக்காவது ஃபோன் பண்ணணும் அவசரம்னா அதுவும் இல்லை. டேய் ஏதாவது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக இருக்க போதுடா, நம்ம பாட்டுக்கு லெஃப்ட் எடுத்துட்டோம். எங்கே போகுதுன்னே தெரியலடா. இது ஆன்லைன் மட்டுமே இல்லாத வச்சு நிதானமாக போடாமச்சு. சத்தியமாக இங்கே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ரெடியாக இருக்கேன் வண்டியை முன்னாடி பண்ணுறதுக்கு. ஓகே, பெரிய வண்டி ஃபைனு. இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கும்லாம். திடீர்னு தடப்புடன்னு பார்த்தேன் 15 வந்துச்சுன்னா அப்புறம் சீன் ஆகிடும். அதுவும் இல்லையா ஏடா தப்பாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ரொம்ப டீப்பாக உள்ளே வந்துட்டோம் காட்டுக்குள்ளே. மச்சி ரோடே முடிஞ்சு போச்சு மச்சி. என்ன ஒன்றுமே இல்லைங்க. போகுமா? ஒன்றும் புரியல. பத்தியில ஆலமரம் அட்டேங்க அப்பா. டேய் ரோடே இல்லடா, இது ஆஃப் ரோடுன்னா ஆஃப் ரோடு. என்னடா நிஜமாவே டே மச்சி இது என்ன? டேய் இது ரோடே இல்ல. இருங்க, என்ன பண்றது தெரியல. ஏதோ ஒரு ரிஸ்க் எடுத்து வந்துட்டு இருக்கேன். இது ரோடு தான். இதனால திருப்பி மெயின் கரெக்ட் ஆகுமான்னு தெரியாது. எங்கேயா போய் காட்டுக்குள்ள விட்டுற போதுடா நம்மள. போய் வர முடியாது ரிட்டர்னு. சீனு தான். டேய் இது ரோட போய் முட்டிச்சு இந்த மாதிரி. இல்ல ஆஃப் பண்ணுங்க. தெரியும் நம்ம எங்கேருந்து வந்துட்டுருக்கோம் அப்படின்னு. ஸோ நேற்று நைட்லேருந்து நல்லா வந்து ட்ரைவ் இருந்துச்சு. ஃபுல் நைட் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம். வண்டி நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன காட்டுது அப்படின்னா, வண்டியில் வந்து ஸ்டேரிங் வந்து சரியாக வந்து திரும்ப மாட்டேங்குது. ப்ளஸ் அதே மாதிரி பிரேக்கு ஒழுங்காக பிடிக்க மாட்டேங்குது. சரி பேனட்டை திறந்து என்னென்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு மண்டே உள்ளே விட்டு பார்த்தா ஒரு பெல்ட் கட்டாக இருக்குது. பெல்ட் கட்டாவில் ஒரு புள்ளி வந்து உடஞ்சிருக்கு. ஸோ இது ஏர்லி மார்னிங் வந்து 6 o'clock. கரெக்டாக எங்கே நிற்கிறோம் அப்படின்னா புவனேஸ்வர் தாண்டி சார் எஸ்வரா சார் புவனேஸ்வர்லேருந்து ஒரு 26 கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் பெங்களூர் வந்துட்டுருக்கோம். ஸோ வண்டியை நிப்பாட்டிருக்கோம். இங்கே ஒரு மெக்கானிக் ஷாப் பார்த்தோம். சரி நடந்து போயிட்டு அதான் ஹெல்ப் கிடைக்குமான்னு கேட்க போயிட்டுருக்கேன். 2 நம்பர் கால் பண்ணோம், கால் பிக் பண்ணல. தெரில 10 மணி ஆயிரம் நினைக்கிறேன் இங்கேருந்து கிளம்புறதுக்கு. நேற்று நைட் ஃபுல்லாக வண்டி ஓட்டினது எல்லாமே டோட்டல் வேஸ்ட் ஆகுறதா. டைமிங் மேட்ச் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் ஈவினிங்குள்ளே எப்படியா பெங்களூர், இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எப்படியா பெங்களூர் போகலான்னு நினச்சதும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் 1300 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ இதில் நிறையா பிரேக்ஸ் இருக்குது, டிஃபன் இருக்குது, லன்ச் இருக்குது, டின்னர் இருக்குது. ஸோ அதனால் வந்து எப்படி நாளைக்கு மார்னிங் ஆயிரும்னு நினைக்கிறேன். இது பஞ்சர் ஷாப் சார், மெக்கானிக் ಅಲ್ಲ. ಮೆಕ್ಯಾನಿಕ್ ಮುಂದೆ ಹೋಗ್ಬೇಕು ಅನ್ಸುತ್ತೆ. ಏನು ಸರ್? சரி, எல்லாரும் செம்மையாக தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் வரல அந்த மெக்கானிக்கு. தெரியல, பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இந்த பிரேக் பிடிக்கிறது ரொம்ப நல்லா தான் போச்சு. சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்கு. என்னமோ கடக்கு இதுலேயே வாட்டி டீப் க்ளீன் கொடுக்கணும். ஸோ ஸ்டேரிங் ஆயிலும் சுத்தமாக இல்லை மாதிரி தான் காட்டுது. இதில் 2 வேலை மேஜர் வேலை இருக்குது. நான் இப்போ தான் வந்து கழட்டி பார்த்தேன். ஸோ ரேடியேட்டரில் கூலண்ட் ஆயில் ஊற்றலை, தண்ணி தான் இருக்குது அதில்.
அதையும் ரெடி பண்ணணும். அதுவும் இல்லாமல் மிச்சம்லாம் வந்து ஆயில் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து இதில் ஒரு சின்ன புள்ளி வருமா, இந்த டென்ஷனர். ஸோ அதுதான் வந்து இந்த பெல்ட்டை ஹோல்டு பண்ணுறதுக்கு இதாக இருக்கிறதா. இது இப்படி ஹோல்டு பண்ணுமாம்மா. இப்போ அந்த டென்ஷனர் போயிருக்கு. ஸோ அதனால் வந்து என்ன இருக்குதுன்னா கம்ப்ளீட்டாக ஸ்டேரிங்கும் வந்து டைட்டாக இருக்குது. ஸ்டேரிங் டைட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பிரேக்கும் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதனால் வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு ஸோ கிளம்பணும். நாங்கள் ஒரு 6:30, உங்களுக்கு தெரியும் 6:30லேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ 9 o'clock தான் வரேன்னு இருக்காங்க. ஏன்னா மெக்கானிக் வரதுக்கு ரெடியாக இருக்கார். பட் இருந்தாலும் அந்த டென்ஷனர் அதெல்லாம் வேணும்னால 9 மணி தான் வந்து ஷாப் ஓப்பன் ஆகும். அதனால் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன். ஒரு 8:30க்குள்ளே வந்துடுறேன். நம்ம அதுக்குள்ளே கலட்டி அதுக்குள்ளே என்னென்ன வேலை பார்க்கலாம். அதுக்குள்ளே ஷாப் ஓப்பன் ஆகிடும், நான் உங்களுக்கு மாட்டி விட்டுறேன் ஸோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, நினச்ச மாதிரி வந்து 10 மணி ஆகி இப்போ 11 மணி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் அந்த பார்ட்ஸை தேடிட்டு இருக்காங்க, இன்னும் கிடைக்கலையாமா. ஸோ தெரியல இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு. சரி, பசி தாங்க முடியல, இங்கே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். ஸோ காலையிலே வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி ரெண்டுமே ரெடியாக இருக்காமா. ஸோ நம்ம ரோட்டி ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டுட்டு கிரி அண்ணனும் ரிஷப்பும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க காரில். ஏன்னா வந்து அங்கே டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க, காரை வந்து யாரை திருடிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் அவங்கள அனுப்பிச்சி விடுவோம். பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. சார் ஆன்லேயே இருக்காது. ஓகே, ரோட்டி சாப்பிட்டுட்டு கார்கிட்ட வந்துட்டோம். ஆனால் என்ன அந்த மெக்கானிக் வரல, கிட்டத்தட்ட ஒரு 5 hours ஆக போகுது. செம்ம காண்டாகுது. வந்துட்டான். ऑयल वो लेके आते हैं ऑयल इसका ऑयल स्टील वाली गिरेगा ये सामान लाने से ना तो टाइम ऑयल लेके दूसरा ठीक है. அந்த சின்ன பாட்டு கிட்டத்தட்ட 7 மணி நேரம் எங்களை ரோட்லேயே உட்கார வச்சிருச்சு. சின்னதுனாலும் மேட்ரு தெரிஞ்சுக்கோங்க. கொல்கட்டாவில் வாழ்க. அங்கே தான் வந்துச்சு. சின்னது 7 மணி நேரம் நம்ம ரோட்லேயே காக்க வச்சிருக்கு. என்ன பண்ணுறது பார்த்து. உங்கள் இரும்பு கையை வச்சு அதை உடச்சு, உங்கள் இரும்பு கையை வச்சு அதை உடச்சு ओवर क्या बोला? हाँ वही बोला कि वो ढूंढ रहा था, बोला नहीं मिला. कब से वो सडनली टूट जाने में. अच्छा टूट गया क्या वो? टूट के गिर गया ना. मेरे को लगा वो बोल्ट निकल के आ गया. बोल्ट ये அது ஒரு ஸ்பஞ்ச் மாதிரி தான் இருக்கும், அது ரப்பர். அது ஓ ये இது அங்கே தான் இருந்துச்சா? இது அங்கே தான் இருந்துச்சு. இதுக்கு மேலே ஒரு ரப்பர் வரும், அங்கே இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இது இருக்கும். Hi, so last night was a real adventure, and the best part about this was we got rest. We knew that the vehicle can't move, and so we took rest. And then luckily after about like 4-5 hours, I just remembered one of our customers
Mr. Prabhu Patel from Bhubaneswar. So we were actually very close to Bhubaneswar. We just crossed Bhubaneswar, about like 20 kilometers from Bhubaneswar. And this thing happened, and I remembered suddenly that, oh man, we have our customer and a beloved friend, Mr. Prabhu Patel from Bhubaneswar, and I just gave him a call. So it so happened that like with the moment I called him and said that, like we stand here, he said, don't worry, 5 minutes you get help. And he got the call. So in the next 5 minutes we got another call from a very well-known mechanic from the same area. He said, I'm coming to your place, don't worry about anything. Gaadi start hoga to chalega. And then he came. Within 10 minutes he was there. And then he asked us to, he checked the car if it can run for some time. And then we took the car back to his shed. The part that we were looking for from Tata Motors was not available from at least like another 40-50 kilometers. Even the Tata Motors didn't have stock of that. And this person who came for help, he had it in his garage. So within like 15 minutes, the problem was sorted. And voila, we're back on road, hoping to reach Bangalore tomorrow morning. So it's been really fantastic yesterday and today, and in the last 4-5 days with the Indian Army. A memory that will always be with us, I think. And one more thing about Army, I don't think there's any organization that diverse in culture, because you find a person, a soldier from every state, every language. You got to speak to some group of them. There'll be a Bihari, there'll be a Tamilian, there'll be a Kannadiga, there'll be a from a guy from Andhra, Himachal, Northeast, Punjabi, Rajasthani. Man, amazing. We were like, and everybody treats you same. They don't make any difference, demarcations and differentiation. Like they say, right, there is no religion in army. That's the wonderful thing. Everybody treats everybody like a brother. And the forces, our defense forces, with much more innovative ideas, products and stuff like that will make life safe for our army and make them more stronger at the war front. And it's beautiful. And apart from all these things, the journey has been really inspiring. Last night we got lost in a forest in Westbengal. We just wandered into a different place. We never knew that it would have a way out. We were kind of street food that we eating. Every 50-60 kilometers or like 100 kilometers, the food, the taste, everything changes. A lot of new people. So we are eating Bengali food, Odisha food, now Andhra food, and then Karnataka food and Tamil Nadu food. I mean, this has been amazing. So, what are they doing here? Fish they are eating. Oh, they have fished and then they are selling fish, I think. Fresh fish, ma. We saw fox, but did you capture fox? Yes. Hey, crocodiles are ಹಾಂ ಆಯಿತು ಇದೆ ಅಲ್ಲೇ ಡೀಪ್ ಇರೋದು ಇಲ್ಲೇ ಡೀಪ್ ಇರೋದು ಬಂದ್ರೆ ನೋಡೋಣಪ್ಪ ಹೇಳಿ ಆಚೆ ಇಟ್ಟು ನಿಲ್ಲಿಸ್ಬಿಟ್ಟು
ಚೆಕ್ ಹಾಕೊಂಡಿದ್ರೆ ಆ ಕ್ರೇನ್ ತೊಗೊಂಡೆ ಹೇಳ್ಬೇಕು. Here is our driver the main. खोलो बोल खोलो. Result of Rahul's off-roading adventure. சும்மா இல்லாமல் தண்ணீர் விடாம ஓகே சட்னி அச்சா ரேடியேட்டர் भी अच्छा है. So 3 people told it's okay. nice ரேடியேட்டர் பஞ்சர் பண்ணிட்டு சமோசா சாப்பிட்டு இருக்க ஒரு பெரிய யூடியூபருங்க. இவரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன் இன்னும் இந்த மாதிரி நிறையா விஷயம் பண்ணுவாருங்க. சூமோவில் வந்து இன்னும் நிறையா பண்ணுவார். மலையில் ஏறுவார், காட்டுக்குள்ளே போவார், தண்ணிக்குள்ளே விடுவார், கடலுக்குள்ளே கூட விடுவார், யானையை எழுப்பார், பூனை எழுப்பார், எல்லாத்தையும் பண்ணுவார். அதனால் இவரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு என் சார்பாக நான் கேட்டுக்கிறேங்க. இதை நான் இப்போ பண்ணியிருக்கேன். ஓகே தம்பி. ரிவர் கிராசிங் பண்ணால் இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கணும். இந்த மாதிரி கடைகளை தேடி அலையணும். ஒரே ஒரு ரிவர் கிராசிங் வேலையே முடிஞ்சு. एक रिवर क्रॉसिंग एक मैच के बराबर है. ஒரே ஒரு ரிவர் கிராசிங் தான் பண்ணேன். வண்டி மொத்தமாக காலி. थर्ड एपिसोड வெரி வெரி சேட் எபிசோட். ரேடியேட்டர் ரிப்பேர், டைனமோ ரிப்பேர், எல்லாமே ரிப்பேர். कितना ही ले गया அந்த ஆற்றை பார்த்தோமா, மேலேருந்து ரசித்தோமா, போனோமான்னு இல்லாமா, அதுக்குள்ளே வண்டி ஓட்டணும், இறக்கணும், ரீஸ்பின் பண்ணணும். வேணான்னு சொன்னா கேட்கணும். ஆவா சஞ்சிங்க கேட்டியாடா என் பேச்ச. பெரிய ரகடு போயின்னு வண்டியை உள்ளே ஒட்டியாடா. ஸோ அதனால் வந்து இங்கே ரூம் எடுத்துருக்கோம். இங்கே தங்கிட்டு நாளை காலையில் தான் வருமாம்மா அந்த ஸ்பேர் பார்ட்டு, அந்த ஃபேனு, அதுக்கப்புறம் மாட்டிட்டு கிளம்பணும். இன்வெஸ்ட்மெண்ட் நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கடை வந்து தேடினோம். ப்ளஸ் அது இல்லாமல் வந்து இருக்கிற குஜிரி கடையும் தேடினோம். எங்கேயுமே கிடைக்கல. இந்த ஊரில் ஆக்சுவலாக இந்த ஸ்டேட்டில் வந்து சூமோ தவிர மிச்சம் எல்லாமே இருக்குது. சூமோ இல்லவே இல்லை. சரி, அந்த ஜாமான் கிடைக்கல. அதனால் வந்து இங்கே ரூம் போட்டாச்சு. தங்கிட்டு நாளைக்கு மார்னிங்கு இங்கேருந்து கிளம்புற மாதிரி. இது வரைக்கும் நடந்த விஷயத்த சொல்லிட்டேன். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நாளைக்கு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் நாளைக்கு வந்து ஹில் கிளைம்பிங் இருக்குது. ஊருக்கு போயிடணும். நீ மலை ஏறியோ நாளைக்கு ஹில் கிளைம்பிங் இருக்குது. ஸோ நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். பாய். இப்போ ட்ரக்கிங் फर्स्ट फ्लोर सेकंड फ्लोर है. थर्ड फ्लोर है. ஒரே ஒரு தப்பு. தேங்க்யூ மேம். ஸோ இந்த ரூமில் தான் நம்ம தங்க போகிறோம். இந்த ரூம் நல்லா இருக்குது.
நீட்டாக இருக்குது. சரி ஓகே, இந்த vlog-ஐ வந்து நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். செம்ம டயர்டாக இருக்கேன், முடியல, படுத்து தூங்குறேன். நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், ஆனால் என் கூட இருக்கும்போது தான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு நினைக்கிறேன். சரி நாளைக்கு மீட் பண்ணுறேன். ஸ்பேர் பார்ட்ஸ் எடுத்துகிட்டு. பாய் பாய், குட் நைட்.